அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கூடு வச்சு மீன் பிடிக்கிற வீடியோ தான் காமிக்க போகிறேன். இந்த கூடு வச்சு மீன் பிடிக்கிறதுக்கு முக்கியமான ஒன்று வந்து இந்த எரை தான். இது இந்த எரை வந்து இறால் மண்டையை வச்சு தான் நாங்கள் வந்து மீன் பிடிப்போம். அந்த வீடியோ தான் முழுசையும் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் தூரம் ஓடி வந்ததுக்கப்புறம் அந்த கரைக்கு ஒரு இடத்துல வந்து இப்போ அந்த கூடு வச்சுருப்போம். அந்த கூடை தான் எடுக்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஆழமான பகுதின்னு சொல்ல முடியாது, ஆழம் கம்மி தான். இன்னொன்று சில இடத்துல ஆழம் கம்மியாக இருக்கும், சில இடத்துல ஆழம் அதிகமாக இருக்கும். அப்படி மாற்றி மாற்றி வச்சுருக்கோம். ஏன்னா ஒரே இடத்துல கூடு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், மீன் வந்து வராது, சேராது. அங்கிட்ட தள்ளி வைக்கும்போது தான் அந்த கூட்டுக்குள்ளே வந்து மீன் வந்து வரும். இதுதான் அந்த கூடு. இந்த கூடை நாங்கள் எதாவது செஞ்சுருக்கோண்டா, நான் இந்த வேலிலாம் அடைக்கிறதுக்கு இது கம்பி மாதிரிலாம் வச்சுருப்பாங்கள்ல, அந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த கம்பியை வெட்டி தான் இப்படி ஒரு கூடு மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த கூடில் பொறுத்தளவு முக்கியமான மீன் பிடிக்கிறதுக்கு வைக்கிறது காரணம் வந்து முக்கியமான மீன் வந்து கிளிஞ்சா மீன். நாங்கள் கிளி மீன் சொல்லுவாங்களா, அந்த மீனை தான் கிளிஞ்சான்னு சொல்கிறோம். அந்த கிளிஞ்சா மீன் தான் விலை அதிகமாக போகும். அதுக்காக வந்து அந்த மீன் பிடிக்கிறதுக்காக இந்த கூடை வச்சு பிடிப்போம். அந்த மீன் மட்டும் தான் அந்த பாறுகள் இடைக்குள்ளே வந்து உள்ளே போய் உக்காந்துக்குருவான். அதில் வந்து நம்ம வலை போட்டு பிடிச்சா கூட அந்தளவுக்கு பிடிக்க முடியாது. இந்த கூடு வச்சா மட்டும் தான் அதிகமாக பிடிக்க முடியும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கல்லாப்பறந்தை வந்து இறைய வந்து எங்கள் கையில் வாங்கிட்டு போகிறத காமிச்சேன். அதே மாதிரி தான் இந்த கல்லாப்பறந்தை வந்து எடுத்துகிட்டு போயிருக்கு பாருங்கள். இதே மாதிரி வந்து எப்போ போனாலுமே கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து கல்லாப்பறந்தை வந்துடும். இப்போ இந்த கீழே ஓடி போய் கூடை எடுக்கிறதுலாம் உங்களுக்கு தெளிவாக தெரியும். நான் இதுக்கு முன்னாடி கூடு வச்சு வீடியோலாம் காமிச்சிருக்கேன். அப்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, காலில் தண்ணிக்குள்ளே இறங்கும்போது வந்து கண்ணாடி போட்டிருப்போம். அதுக்கப்புறம் காலில் வந்து தட்டு, ஒரு அலுமினியத்தால் செஞ்ச ஒரு தட்டு போட்டு மாட்டியிருப்போம். அந்த இது மாட்டியிருப்போம். சில இடத்துல வந்து ஆக்சிஜன் சிலிண்டரை போட்டு ஓடுவோம். அப்படிலாம் காமிச்சிருப்பேன். இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தட்டு கிடையாது, வெறும் கண்ணாடி மட்டும்தான். சும்மா நார்மலாகவே தண்ணிக்குள்ளே இறங்கிடுவோம். ஏன்னா ஆழமான பகுதினாலும் ஒரே தம்மூச்சில் போய் எடுத்துகிட்டு வர்றது தான். அப்படி தான் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது தெளிவாகவே தெரியும். இவ்வளோ கூடு வச்சு நாங்கள் எடுக்கிறோம்டா, அவ்வளோவா எப்போமாச்சும் தான் மீன் வந்து அதிகமாக ஏறும். இல்லைன்னா நம்ம செலவுக்கு ஏற்ற மாதிரி ஓடும். நம்ம எந்த அளவுக்கு செலவுக்கு வந்திருக்குமோ ஆள் பங்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு 100 200 இல்லை ஒரு 500 முடியோ கிடைக்கும். ஆளுக்கு பங்கு அந்த அளவுக்கு கிடைக்கிற அளவுக்கு ஓடிடும் கூடில் வச்சு மீன் பிடிச்சா. ஏன்னா ஒரு நாளுக்கு மட்டும் கூடு கிடையாது. இன்றைக்கி கூடு வைக்கிறோம்னா ஒரு 2 நாள் கழித்து தான் அந்த கூடை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் வந்து கூட்டுக்குள்ளே வந்து மீன் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். இந்த கூட்டோட வாய் இருக்குல்ல, இந்த இதான் வாய். இந்த வாய்க்குள்ளே மீன் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மீன் வந்து ரிட்டன் வெளியே வராது. ஏன்னா மீனுக்கு வந்து பார்க்குற திறன் வந்து சைடு மட்டும்தான் இருக்கும். மேலே கூடி பார்க்க முடியாது மீனால். எப்படினாலும் சைடு வழியே பார்த்துட்டு தான் மேலே கூடி ஓட முடியும். அதனால் இந்த கூட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டுனா நம்ம பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னடா இப்படி உள்ளே போகுதே, ஈஸியாக வெளியே வந்துடுமே அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் அதனால் மீன் வந்து 100 மீன் உள்ளே போகும்போது வந்து 10 மீன் மட்டும்தான் வெளியே போகுமே தவிர 90 மீன் வந்து உள்ளே தான் கிடக்கும். அப்படி கிடைக்கக்கூடியதான் இந்த கூட்டில் வர்ற மீன். இந்த ஒவ்வொரு மீனையும் நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லா மீனுமே உயிரோடு தான் கிடக்கும் கூட்டில் கிடக்கும்போது. செல்ல மீன் இதுக்கு இந்த மீன்களுக்கு பிடிக்காத ஒரு அஞ்சால மீனோ இல்லை மற்ற வேறு மீனோ ஏதோ பெரிய மீனோ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் மட்டும்தான் இந்த கூட்டுக்குள்ளே கிடக்கிற மீன் எல்லாத்தையுமே அந்த மீன் சாப்பிட்ரும். அஞ்சால மீன்லாம் அசால்ட்டாக சாப்பிட்ருவோம். இப்போ நாங்கள் ஒரு கூடை எடுத்து மேலே ஏற்றுறோம்னா ஒரு கூட்டில் இறைய வச்சு தண்ணிக்குள்ளே கொண்டு போய் வச்சுருவோம். ஆனால் அடுத்த நாள் கரெக்டாக இந்த இடத்துல வந்து பார்ப்போம். நான் இதுக்கு முன்னாடி கூடு வச்சு காமிச்சது கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் ஜிபிஎஸ் பதிவை வச்சு இந்த இடத்துல நம்ம கூடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருக்கேன். ஆனால் இதில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது பாருங்கள், நாங்கள் ஜிபிஎஸ் பதிவோ எதுவுமே கிடையாது. சும்மா இந்த இடத்துல வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பில் தான் வந்து தேடி பார்த்து இந்த தாங்கம் வச்சு குத்தி கொண்டு வர்றது. இப்போ ஒவ்வொரு வாட்டி தண்ணிக்குள்ளே இறங்கிட்டோம்னா மறுபடியும் மேலே ஏறி வேலை பார்த்துட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ளே இறங்கணும். ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடினதுக்கப்புறம் ஏன்டா இடையில ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு தகுந்த மாதிரி தான் கூட வச்சுருப்போம். நெருக்கி கூட வச்சோம்னா நம்மளுக்கு எந்த மீனுமே வராது. இதில் கிடக்கிற மீனை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இதில் அந்த கிளி மீன், கலவா இது எல்லாமே கிடக்குது. இந்த வாய் இருக்குல்ல, இந்த வாய் உள்ளே கூடி தான் மீனே உள்ளே போகும். உள்ளே நான் வந்து இறைய அள்ளி போட்டுருவோம். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்காதவங்க, இதேமாதிரி வீடியோ பார்க்காதவங்க, நான் இறைய எப்படி உள்ளே வைக்கிறது இது எல்லாமே இதுக்கு முன்னாடி பழைய வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
இதில் பாருங்கள் எல்லா மீனுமே உயிரோடு தான் கிடக்கு. நாங்கள் வந்து 2 நாள் கழித்து வந்து பிடிக்கும். 3ஆவது நாள் வந்து இந்த கூடை வந்து எடுக்கிறோம். அப்படி இருந்து இன்ன வரைக்கும் மீன் உயிரோடு தான் கிடக்குது. நம்ம கூட்டுக்கு பக்கத்தில் போயிட்டோம்னு வச்சுக்கலாம், டம்முன்ற அடிக்கும். எப்படி ஏன்னாலும் கூட உடச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு இந்த மீன் வந்து முட்டும். தண்ணி கொஞ்சம் கலக்குனால கொஞ்சம் அந்தளவுக்கு தெளிவாக தெரியல. இதான் கடலுக்குள்ளே இருக்கிற அந்த பவளப்பாறை இந்த இது எல்லாமே அதில் வந்து சின்ன சின்ன செடி மாதிரிலாம் முளைச்சி இருக்கும். இது எல்லாமே நாங்கள் பாசின்னு சொல்லிடுவோம். இந்த பாசியில் என்ன பண்ணுண்டா ஒரு குறிப்பிட்ட காலம் வளர்ந்ததுக்கப்புறம் இறந்ததுக்கப்புறம் இது தன்னால் கலண்டு போயிடும். அதுக்கப்புறம் வேறு இது மறுபடியும் முளைச்சி வரும். இப்படி இந்த கலண்டு வெளியே வருதில்ல, அத்து வர்ற அந்த பாசி தான் எங்கள் வலையில் வந்து மாட்டி ரொம்ப கூலங்களாம் அதிகமாக எடுத்துரும். இதுக்குன்னு தனியாக ஒவ்வொரு சீசன் மாதிரி இருக்கும். அந்த சீசன் முடிய தான் இது வளரும். அதுக்கப்புறம் அதுவாகவே இறந்துரும். நம்ம தரையில் புல் எப்படி வளருதோ அதே மாதிரி இந்த கடல் பாசியும் அப்படியே வளரும். ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் தான் வளரக்கூடியது. மற்ற டைம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, கடல் ஃபுல்லாகவே பாசியாக இருக்கும். நம்ம வலை இலக்கி உள்ளே போட்டுட்டு வரும்போது தான் அந்த வலையை வாங்கும்போது நம்மளுக்கு போதும் ஆயிரும். அந்தளவு இருக்கும். அவ்வளோ பாசி அடிச்சிடும். அந்த பாசியை நம்ம தனியாக எடுக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு அந்தளவு இருக்கும். ஒரு நாள் கடலுக்கு போய்ட்டு இன்னும் அடுத்த நாள் தான் கடலுக்கு போகிற அளவுக்கு இருக்கும். அது ஃபுல்லாக அது வரைக்கும் நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அந்த பாசிக்கு மட்டும். இந்த கூடு அந்த கல் ஓரத்தில் வச்சது எப்படி தெளிவாக தெரியுதுன்னு பாருங்கள் மேலேருந்து பார்க்கும்போது. இப்போ இதில் இந்த கிளி மீன்லாம் சின்ன மீன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சின்ன மீனோ இல்லை கலர் மீனோ இந்த மீன்லாம் வந்துச்சுன்னா அதை தூக்கி அப்படியே எடுத்து கடலில் போட்டுருவோம். ஏன்டா அடுத்த டைம் வந்து கொஞ்ச நாள் கழித்து நம்ம வரும்போது அந்த மீன் பெருசாக வந்து மறுபடியும் மாட்டோம். நம்மளுக்கு எந்த மீன் பெருசாக இருக்கோ அதை மீன் மட்டும் தான் எடுத்துருப்போம். ஏன்டா விலைக்கு வாங்குற அளவுக்கு மட்டும் தான் எடுத்துக்கிறோம். ஏன்டா மீன் எல்லாம் உயிரோடு கிடக்கு பார்த்தீங்களா, இப்போயுமே எடுத்து நாங்கள் தண்ணிக்குள்ள விட்டு அது பாட்டில் உயிரோடு ஓடிடும். இந்த இது ஊதிட்டு கிடக்கு தெரியுமா, இது வந்து பேத்த மீனுன்னு சொல்லுவோம், பலூன் பீஸுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஏன்டா ஒரு 2-3 பலூன் பீஸே வந்துச்சு. அதை வந்து எப்படி ஊத வைக்கிறோம் அது எல்லாமே தெளிவாகவே இருக்கும். அடுத்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது தெரியும். அதில் பாருங்கள், நாங்கள் இந்த சின்ன சின்ன மீனெல்லாம் எடுத்து தண்ணிகளை போட்டுட்ருப்போம். இந்த சின்ன மீனும் தண்ணிகளை எடுத்து போடும்போது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னென்னா உள்ளே கிடக்கிற மீன் எல்லாமே உயிரோடு கிடக்கு. அதுக்குள்ளே வந்து விஷ மீன் சொல்லுவோம்ல, இந்த ஓராலாம் இருக்குது. ஓரா வந்து குத்துச்சுன்னு வச்சுக்கோங்க கடுக்கும். உயிரோடு கிடக்கும்போது அந்த துள்ளும்போது டக்குன்னு நம்ம கையில் குத்துச்சுன்னா கடுக்கும். அது உயிர் போகிற அளவுக்குலாம் கிடையாது. நம்ம நரிச்சுன்னு ஒரு கடுப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். வலி கொடுத்துட்டே இருக்கும். இந்த பாருங்கள், அந்த மீன் எடுக்கும்போதெல்லாம் துள்ளிக்கிட்டே தான் இருக்குது மீன். எங்களுக்கு எந்த மீன் தேவையாக இருக்கோ அந்த மீனை மட்டும் தான் வச்சுருப்போம். மற்ற மீனெல்லாம் தூக்கி தண்ணிக்குள்ளே போடுறது தான் வேலை. இதிலிருந்து கிளி மீனை தூக்கி வேறு தனியாக ஒரு இடத்துல வச்சுருவோம். தனியாக இந்த இப்போ கேரி பேக் இருக்குல்ல, கேரி பேக்கு இது வந்து நாங்கள் அந்த மண்டை கொண்டு வரும்போது கொண்டு வந்து யூஸ் பண்ண கேரி பேக்கு. இதை திரும்பவும் நாங்கள் கரைக்கு கொண்டு போயிடுவோம். கேரி பேக்கு எக்காரணத்துக்கு வந்து நாங்கள் கடலில் போட மாட்டோம். கிளி மீனை மட்டும் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த கலர் வந்து மாறிடும். எல்லா மீனோட மொத்தமாக கிடந்துச்சுன்னா கலர் மாறிடும். அதனால் உயிரோடு வரும்போது அந்த மீன் மட்டும் கிளி மீனோட தூக்கி தனியாக போட்டு வச்சிடுறது காரணம். ஓராதும் சொல்லிட்டு கலர் மாறிச்சுன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக எடுப்பாங்க. எவ்வளோ நேரம் ஆகி இன்ன வரைக்கும் துடிச்சிக்கிட்டே தான் கிடக்கு பாருங்கள் எல்லா மீனும். குத்திட்டா நம்ம தண்ணிகள் எத்தனை கூடு வச்சுருக்குங்கிறத வந்து எண்ணிக்கிட்டே இருப்போம். எத்தனை கூடு வந்திருக்கு, எத்தனை கூடுக்கு நம்ம இறைய வச்சுருக்கோம்,
எத்தனை கூடை எந்த இடத்துல வச்சுருக்குன்னு சொல்லிட்டு சும்மா நம்ம மனசுக்குள்ளே ஏற்றி வைக்கிறது தான் காரணம். மற்றபடி வேறு இந்த இடத்துலலாம் கரெக்டாக வச்சுருக்குன்னு சொல்லிட்டு குத்துமணி ஒரு கணிப்பில் வந்து தான் எடுக்கிறது. கடலுக்குள்ளேருந்து இந்த பாறை, இந்த பவளப்பாறை, இதெல்லாம் பவளப்பாறை நீங்கள் பார்க்குறது எல்லாமே. இதில் வந்து எப்படி மீன் எல்லாம் ஓடிட்டே கிடக்குன்னு பாருங்கள். நம்ம இந்த ஒரு மீனை பிடிக்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு இந்த குழிக்குள்ளே ஓடிடுவோம். அது ஒரு ஓட்ட மாதிரி இருக்கும், அதுக்கு கீழே போய் உட்காந்து இது பண்ணி ஒளிஞ்சிக்கிறோம். எக்காரணத்தை கொஞ்சம் வெளியே வராது. ஒரு இந்த பவளப்பாறை ஓரத்தில் வாழக்கூடிய மீன் தான் இனப்பெருக்கமே அதிகமாகவே உருவாக்கும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் 4-5 பேர்த்துக்கு தெரியும் எப்படிலாம் ஒரு மீன்பிடி முறை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா ரொம்ப பேர்த்துக்கு இப்படி கூடு வச்சு மீன் பிடிக்கிறது தெரியாது. வந்து எங்களுக்கு வந்து மீன் பிடிக்கிறத வந்து சொல்லிக் கொடுத்ததே எங்கள் சித்தப்பா. இவங்க தான் வந்து அங்கே தூத்துக்குடியில் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க, இப்படி தான் கூடு முறை இருக்குண்டு. ஏன்னா இந்த கூடு வச்சு பிடிக்கிறது வந்து ரொம்ப அதிகமான ஃபேமஸான இடம் வந்து இலங்கையில் தான் இப்படி கூடு வச்சு பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சது, எனக்கு விவரம் தெரிஞ்சது நான் சொல்கிறேன். மற்ற இடத்துல எப்படின்னு தெரியாது. வீடியோ பார்த்து அனைவருக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.